நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களோட விஜய் நவனித். இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணடிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கேன். அதாவது கோழி மார்க்கெட் ரொம்பவே பழமையான ஒரு மார்க்கெட். இந்த மார்க்கெட்டுக்குள்ள போய் பல வகையான நாய்கள், பறவைகள், மீன்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வாங்க போவோம். ஹாய் ப்ரோ. ஸோ இது என்ன பிரீடு டாக் இது? ஸோ எங்கேருந்து இது பண்ணிருக்கீங்க இந்த டாகை? நாங்கள் வீட்டில் இருந்தோம். வீட்டில் இருந்தா? ஓகே ஓகே. எவ்வளோ இந்த டாக் இப்போ? 13,000. வீட்டில் ஒரிஜினல் ப்ரைஸோட சர்டிஃபிகேட் எல்லாமே சேர்த்துனா 18-19 அந்த மாதிரி வரும். இங்கே மார்க்கெட்டுன்றதுனால 13. 71 days தான். 71 days தான் ஆகுதா? ஓகே ப்ரோ. இது என்ன பிரீடு டாக்? இதை பற்றி சொல்லுங்கள். பொமேரியன் ப்ரோ. பொமேரியன்லேயே இது நல்ல டாப் குவாலிட்டி. ஸோ எவ்வளோ இந்த டாக்? 3.5 ஃபீமேல், மேல் 4.5. லைசன்ஸோட வாங்கினா இதோட ரேட் எவ்வளோ? அண்ட் இந்த மார்க்கெட்டில் வாங்கினா ரேட் எவ்வளோ? ஆக்சுவலாக இது லைசன்ஸ் இல்லை, கேசிஐன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் பொமேரியனோட கேசியோட பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் 50,000 அந்த ஜென்ரேஷனில் போயிட்டு இருந்தது. இப்போ பொமேரியன் டாப் ரேட்டில் வரதுனால அதிகபட்சம்னா ஒரு 8,000. நார்மலாக இப்போ எடுக்கிறாங்கன்னா 2,000லேருந்து இருக்குது. இது ஷோ குவாலிட்டி, அதனால இது 4,000 கிட்ட போயிட்டு இருக்கு. எவ்வளோ நாள் ஆச்சு இந்த குட்டி பிறந்து? ஜஸ்ட் 30 days தான் ப்ரோ. 30 days தான் ஆகுது. ஜி இது என்ன பிரீட் டாக்? இது லசாப்ஸோ இது. புரியல. லசாப்ஸோ. ஓகே லசாப்ஸோ. இது வந்து எவ்வளோ இந்த மார்க்கெட்டில் இன்னைக்கு? இந்த மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4-5 போகுது, இன்னைக்கு 4-5 போகுது மார்க்கெட் ப்ரைஸு. பொமேரியன்லாம் பார்த்தீங்கன்னா 3-5 அந்த ரேஞ்சில் போய்ட்டு இருக்கு எல்லாமே. ஸோ இன்னைக்குள்ளே இது எல்லாத்தையும் விற்றுருவீங்களா? இது எல்லாமே சேல்ஸ் ஆகிடும். எல்லாமே சேல்ஸ். எல்லாமே சேல்ஸ் ஆகிடும். எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றீங்க எல்லாமே சேல்ஸ் ஆகிடும்? சேல்ஸ் ஆகுதுல தான் நான் எடுத்துகிட்டு வரேன் அவ்வளோ. ஸோ இது பிறந்து எவ்வளோ நாள் ஆகுது? இது கரெக்டாக 45 days ஆகுது. 45 days. குட்டி சின்ன குட்டி தான் அது. 45 days ஆகுது. ஸோ இதோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்கும் ப்ரோ? லைக் இது ரொம்பலாம் அவ்வளோவா கிடையாது. நம்ம நார்மலாக நம்ம வளர்க்குற மாதிரி தான் வளர்க்கலாம். மெயின்டெனன்ஸ்லாம் அவ்வளோ நம்ம செலவு பண்ண தேவையில்ல, எதுவுமே இல்லை. அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா முடிவை வாரி விட்டு கரெக்டாக பார்த்துக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாது இதுக்கு. எவ்வளோ முடியும் இதுக்கு? வேற லெவல் முடியா இருக்கு. காக்டெயில் ஜி, அவ்வளோதான். நார்மலாக வந்து அழகே வந்து அதோட கொண்டை தான் இதுக்கு அழகு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது எவ்வளோக்கு விற்கிறீங்க? அண்ட் அதை பற்றி சொல்லுங்கள். 2,500 விற்போம். ஒரு பார்கிங் பண்ணால் ஒரு 200 சம்திங் கம்மி பண்ணி இதை நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம். இந்த மார்க்கெட் பற்றி சொல்லுங்கள். அண்ட் எவ்வளோ நாளாக இது பண்ணிட்டு இருக்கீங்க? இது நாங்கள் ஒரு 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். சைல்டுஹுட்லேருந்து சும்மா ஹாப்பியாக வாங்க தான் ஆரம்பித்தோம். அப்படியே ஒரு பார்ட் டைமாக இது பண்ணிகிட்ருக்கோம். சார் வணக்கம் சார். இங்கே எவ்வளோ நாளாக இந்த பறவைலாம் வாங்கிட்டு இருக்கீங்க? இந்த மார்க்கெட் பற்றி சொல்லுங்கள். இங்கே வந்து ஒரு 10 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன். 10 வருஷமாக வாங்கிட்டு இருக்கீங்க. என்னெல்லாம் இப்போ இன்னைக்கு என்ன பறவை வாங்கினீங்க? ஃபின்ச்சஸ், இந்த பெங்காலி ஃபின்ச்சஸ். இது ஒரு எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஆனால் 800 ரூபா பேரு. கன்செஷன் கொடுத்தாங்களா? அது கொடுப்பாங்க, அதெல்லாம் வரும். ரெகுலராக வாங்குறதுனால வரும். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பறவை பிடிக்கும்? அந்த பறவை தான் பிடிக்குமா? அது வாங்க போறீங்களா இன்னைக்கு? அவங்க அப்பா வாங்கி தர மாட்டாங்க. அப்பா வாங்கி தர மாட்டாங்களா? சரி ஓகே. வணக்கம் மேம். இது எவ்வளோக்கு வாங்குனீங்க? இது நான் 700 வாங்கிட்டேன். இந்த மார்க்கெட்டுக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டீங்க? இதை பற்றி, இந்த இடத்த பற்றி சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். என்னோட கசின் கூப்பிட்டு வந்தாங்க, அவங்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இது என்னெல்லாம் ப்ராடக்ட்னா, என்னெல்லாம் பொருள்? பஸ், காக்டெயில், ஆப்பிரிக்கன், ஆமாம் எல்லாமே செய்யுது. ஒரு நாளைக்கு தான் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 200 கிராம் 100 கிராம் போடலாம். தெனை மட்டும் 7 வகை தெனை இருக்கு. என்ன மாதிரி புறா? அது எவ்வளோ நாளாக இங்கே இது பண்ணுறீங்க? 30 வருஷம் மேலே வர மார்க்கெட். எடுத்துகிட்டு வர புறா எல்லாத்தையும் விற்றுருவீங்களா? விற்கிறது வந்து வீட்டில் எடுத்துன்னு போட்டோம் கூண்டில். ஜி ஆண் முயலா பெண் முயலா ஜி? இது உண்மையில் எவ்வளோ ஜி இந்த முயல்? 800 ரூபா. 800 ரூபாய்ங்களா? ஓகே. இன்னைக்கு எடுத்துகிட்டு வரீங்க. இப்போ இன்னைக்கு இது சேல் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க? திருப்பி நாங்கள் வீட்டுக்கு ஏற்றுவோம். ஓகே. இந்த மார்க்கெட்டுக்கு எவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க? நாங்கள் வந்து ஒரு 10 வருஷமாக இருந்தோம். 10 வருஷமாக வந்து. ப்ரோ வாத்துக்குட்டி இருக்கு,
எல்லாமே டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் பார்க்கவே கொஞ்சம் நல்ல வெயிட்டாக ஹெவியாக இருக்குது. இந்த வாத்து பற்றி சொல்லுங்கள். வார்த்தை பற்றி சொல்லணும்னாக்கா இது வந்து வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாக்கா குளுமை, டெய்லியும் சாப்பிட்டோம்னா ஹீட்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோண்ணா ஒரு வாத்து? நாங்கள் வந்து 300 ஜோடி வந்து 300 ரூபா 320 ரூபா. பெரிய பெரிய வாத்துனா ஒரு 350 ரூபா இப்போ நார்மலாகவே 300 ரூபா. ஓகே. அதுக்கு எங்கே வராங்க மார்க்கெட்டில் வந்து 300ன்றாங்க 250 ரூபா கேட்குறாங்க. அப்படி போகுது வியாபாரம். வாத்தை வந்து சாப்பிட்டு நிறைய கடையில் கேள்விப்பட்டிருப்போம். இந்த வீட்டிலலாம் செஞ்சால் எப்படி செய்வாங்க? அது வீட்டில் செய்யணும்னாக்கா முதல்ல என்ன பண்ணால் தொண்டையை அறுத்து சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருவோம். ஊற வச்சு எடுத்தீங்கனால அது சும்மா லைட்டாக அடி பண்ணாலும் கிளியராக வந்துடும். ஆனால் கடையெல்லாம் கொடுத்தீங்கன்னாக்கா சுத்தமாக க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. சின்ன சின்ன முடியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டோம்னாக்கா இந்த வயிற்று கலக்கல் இது மாதிரி கொஞ்சம் வரும். நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி மஞ்சாத்தூள்லாம் போட்டு நல்லா தீச்சி எடுத்து கட் பண்ணோம்னாக்கா இஞ்சி பூண்டு டொமேட்டோ கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஆனியன் ஜாஸ்தியாக போடணும். போட்டோம்னாக்கா நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு டிஷ்ஷுக்கான ஒரு லீட் ஒன்று கொடுக்குறாரு. ஒரு 10 ரூபாய்க்கு சமோசா கொண்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் காக்டெயில் பிரீட் பறவைகள் இருக்கு. நம்ம அப்படியே ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த பறவை தான் இருக்கு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மண்டை மேலே இருக்கிற அந்த கொண்டை தான். ஓகே ஓகே, சமரசம், சண்டை வேண்டாம், இவனை இறக்கி விட்டுருவோம். இப்போ என் பக்கத்தில் இருக்கிறது வான்கோழி அவர்கள். ரொம்ப பிஸியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த தலையை தூக்கி பார்க்குறதே ஒரு ஸ்டைல் தான் வான்கோழி அப்படின்னு சொல்லும்போது. வான்கோழி வந்து நல்லது தான், முட்டையெல்லாம் விடும். குஞ்சு உட்காரது முட்டை விடும் நல்லா. இது சேவல். இது சேவல். ஆமாம். ஓகே ஓகே. இந்த வான்கோழியை எவ்வளோக்கு விற்பீங்க? ஒரு 1000 ருபீஸ் விற்கலாம். ஆமாம். உங்கள் கையில் இருக்கிறது கோழி. இது என்ன ப்ரீடு, அதை பற்றி சொல்லுங்கள். வந்து டும்மரு ப்ரீடு. நல்லா பச்சை கால் நல்லா இருக்கும். மூஞ்சி முகம்லாம் நல்லா சண்டை, மச்சாங்கண்டு வேறு. அது இல்லாமல் நல்ல மச்சம் வேறு. ஆமாம். இதை எவ்வளோக்கு விற்பீங்க பொதுவாக? இதுன்னா பொதுவாக நான் ஒரு 1300 1500 ரொம்ப கோவமாக இருக்காரு போல. கோவமாக இல்லை, தூக்கி வந்ததுனால கடுப்பாக இருக்காரு. கடுப்பாக இருக்காரா? ஓகே ஓகே. பிடிச்சா எப்படி அவன் நம்மள மாதிரி தான். அது என்னடா கோழி இது? இது பேர் என்ன? இது என்ன பிரீடு? புரியல. நாட்டுக்கோழிண்ணா. நாட்டுக்கோழி. ஓகே. இது எவ்வளோக்கு விற்ப? இப்போ 700 ரூபாண்ணா. 700 ஆடி மாதம்னால 700 ரூபா போகும். சாதா மாதத்தில் 300 ரூபா, அந்த மாதிரி 300 ரூபா 400 ரூபான்னு. எப்படி பார்த்து வாங்குறீங்கண்ணா? எப்படி இதை பார்த்து வெயிட் பாவம். எல்லாம் சண்டைக்கோழி இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது. சதைக்கோழி எவ்வளோ, நாட்டுக்கோழி எவ்வளோ? அது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி. ரேட் பண்ணனா 700 ரூபாய் 800 ரூபாய் 900 ரூபாய். இது வந்து சாப்பிட்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து வளர்க்குறதுக்கு. இது வந்து என்ன கேட்டால் 9 முட்டை தான் இடம். இதில் ஆமாம், இதில் வந்து 18 இடம், 15 இடம், 10 இடம், 20 முட்டை கூட இடம். ஆமாம். இது சண்டைக்கோழி. அது மூஞ்சி திருப்பிட்டு இருக்காப்லையே. என்னெல்லாம் விற்கிறீங்கக்கா? வான்கோழி, நாட்டுக்கோழி, பொந்தங்கோழி, கின்னிக்கோழி, வாத்து, முயல். ஒரு வாத்து வந்து 100 ரூபாய். கோழி வந்து ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. பெருசுனா 250 ரூபா வரும் ஒரு பீஸு. சின்னதுன்னா ஜோடி 200 ரூபா வரும். முயல்லாம் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. ஒன்று 500 ரூபா இருக்கு, ஜோடி 600 ரூபா இருக்கு, ஜோடி 350 ரூபா இருக்கு. சைஸுக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு. கம்மியாக இருந்தால் ரேட் அதிகம், அதிகமாக இருந்தால் ரேட்டு கம்மி. விற்கிறீங்க சண்டைக்கோழி. சண்டைக்கோழி சண்டை விட்டுருக்கீங்களா? விட்டுருவோம். எங்கே விடுவீங்க? ஒட்டச்சத்திரத்தில். எவ்வளோ கிலோ கோழி? 200. ஓகே. இதான் சண்டைக்கோழியா? நல்லா கோவமாக இருக்காப்லையே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகாலம் படத்தில் வர கோழி மேலேயே இருக்கு. அப்படியே சும்மா கோவமாக சண்டை போடுற அந்த மூட்லேயே இருக்கு.